வாழைக்காவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நீளமாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 1/2 ஸ்பூன், 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அரை துண்டு அளவுக்கு இஞ்சி, 3 பல் வெள்ளைப்பூடை போட்டு தோலோடையே போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அதை இடித்து கூட சேர்த்துக்கலாம். இடித்த பல் பூண்டை போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணியும் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி தெளிக்கக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடாதீங்க, இடித்து போடுங்க அல்லது மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டு போடுங்க. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பூண்டை அந்த தொலியோடையே போடுங்க. அப்போ தான் அந்த வாடை நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம். சிக்கன் மசாலா நான் சிக்மார்க் அந்த பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லாயிருக்கும்னு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிக்கன் மசாலா போட்டு பண்ணுறப்ப வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இதை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அது வரைக்கும் எண்ணெயை காய வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம், 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் போட்டு பொரிச்சுக்கலாம். ஊற வச்ச வாழைக்காவை போட்டுடலாம். ஒன்று இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. கடலை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் கரெக்டாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. வாழைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ 2வது தடவை போட்டிருக்கேன். வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலை பொரிச்சு போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி வாழைக்காய் வறுவல் எப்படி அரைச்சி வைக்கணும்னு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் ஒரே மாதிரி சாப்பிடாமல் இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு தடவையும் வேறு மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்ப சிக்கன் மசால் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா உள்ள சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.